ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாதவரின் வாழ்க்கை எப்போதும் மிகச் சிறப்பாக இருக்கும். நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றது வாழ்க்கை. மென்மையாக பேசும்போது இனிமையாகவும் வன்மையாக பேசும்போது கசப்பாகவும் இருக்கும். புரிந்து கொண்டால் வாழ்க்கை உன் கையில். பிறரை கௌரவிக்க எல்லா இடத்திலும் பணம் தேவைப்படுகிறது. ஆனால் வாழ்க்கையில் எந்த இடத்திற்கும் வர பொறுமைதான் பெரும்பாலும் தேவைப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் புதிய கோணத்தோடு பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சில இழப்புகள் தவிர்க்க முடியாதவை. அதை வலியாக ஏற்றுக்கொள்வதும் வலிமையாக மாற்றிக்கொள்வதும் நம் எண்ண ஓட்டங்களே. ஒருவர் இப்படித்தான் என மனதால் தீர்மானித்து விட்டால் அவர் நன்மையை செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். அவர் நல்லவராக இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் சொல்ல தோன்றும். தேவை என்றால் வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உணர்வுகளையும் ஒதுக்கி வைக்க பழகிக் கொள்ளுங்கள். நிம்மதி உங்களை தேடி வரும். செய்ததை சொல்லி காட்டுவது குற்றம்தான். ஆனால் நன்றி இல்லாமல் மறந்து போவது பெரிய குற்றமாகும். தேவை என்றால் பழகுவதும் தேவை முடிந்ததும் விலகுவதும் துன்பத்தில் உடன் இருந்தவருக்கே துன்பம் செய்வதும் மனிதனின் இயல்பு. தேவைக்கு பயன்படுத்திவிட்டு தேவை இல்லையெனில் தூக்கி எறியும் நன்றி கட்ட உலகம் இது. நன்றி மறந்த உலகத்தில் நன்றியை எதிர்பார்த்தால் உலகில் மிகப்பெரிய முட்டாள் நீதான். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்தாலும் காலம் மறப்பதில்லை.